வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த 4 நாட்கள் அடித்து நொறுக்க போகும் கனமழை. எந்தெந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தற்போது நிலவரப்படி கனமழை பெய்து கொண்டு வந்துட்டு குறிப்பாக இன்றைய நாட்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 19 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் வளிமண்டலத்தில் ஏற்படும் மாற்றம் காரணமாக கடந்த சில நாட்களாக ஆங்காங்கே நல்ல மழை பெய்து வருகிறது. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழையின் காரணமாக தமிழகம் மட்டுமே இல்லாமல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டுருக்கு. சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. குறிப்பாக ஆந்திரா, தமிழக கடலோர பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தான் இன்று தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, மதுரை, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், கரூர், நாமக்கல், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்புன்னு கொடுக்கப்பட்டாங்க. இதன்படி தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் 19 மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும். மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நன்றி, வணக்கம்.